கிளிக்கு ஃபீடு வாங்குறதுக்காக வந்து பெட் ஷாப் வந்து போயிருந்தாங்க. அங்கே போய் பார்க்குறப்ப வந்து ஒரு குட்டி பொமேரியன் குட்டி இருந்துச்சுங்க. 45 டேஸ் தான் ஆச்சுன்னு சொன்னாங்க. அது ரொம்ப க்யூட்டாக நல்லா விளையாடிட்டு இருந்துச்சுங்க. எங்களுக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க. வாங்கிட்டு வந்திருந்தா வந்து எங்களே வீட்டை விட்டு வெளியே முடுக்கியிருப்பாங்க. அம்மாச்சி ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து கச்சாயம்லாம் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மாவிடிச்சு வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கச்சாயம் வந்து பார்த்திங்கன்னா சித்தி உருண்டை பிடிக்க அம்மாச்சி வந்து கையிலேயே தான் அமுத்துனாங்க. இத்தனை வருஷம் ஆயுமே அம்மா சித்தினால கூட அவங்கனால கூட இந்த மாதிரிலாம் அமுத்தவே முடியாது. அம்மாச்சி வந்து கையில் தான் அமுத்தி வந்து சுட்டாங்க அம்மா. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. கச்சாயம்லாம் சுட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஷாப்பிங் வந்து போயிருந்தோம் நாங்கள். திருப்பூர் வஸ்திராவுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து போகணும்னு வந்து சித்தியும் நானும் வந்து பேசிக்கிட்டே இருப்போம். எப்படியோ ஃபைனலி நாங்கள் அந்த ஷாப்புக்கு வந்து போயிட்டு வந்துருந்தோங்க. பொம்மைக்கு போட்டிருந்த ஒரு சாரீ வந்து சித்திக்கு நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு எப்படியும் எங்கள் சித்திக்கு வச்சு அதை கட்டி பார்க்குறப்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்களும் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்